வணக்கம் மக்களே. இந்திய பெருங்கடலில் சீனாவினுடைய அச்சுறுத்தல்களை தாண்டி இந்தியா படிப்படியாக தன்னுடைய இராணுவ பலத்தினை அதிகரித்திருக்கின்றது. சீன ஆதிக்கம் அதிகமாக காணப்பட்ட இந்தோ பசிபிக் சமுத்திர பிராந்தியத்தில் இப்பொழுது இந்தியா தவிர்க்க முடியாத ஒரு ஜாம்பவானாக உருமாறி நிற்கின்றது. இந்தியா, சிங்கப்பூர், தாய்லாந்து கடற்படைகளுக்கு இடையிலான முத்தரப்பு கடற்படை பயிற்சி ஒன்று நேற்றைய தினம் ஆரம்பமாகி இருந்தது. சைட்மெக்ஸ் 20 என அழைக்கப்படும் இந்த கூட்டு பயிற்சி அந்தமான் கடற்பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. இந்திய கடற்படைக்கு சொந்தமான கமோர்டா மற்றும் ஏவுகணை தாங்கி கப்பலான கர்முக் ஆகியவை இந்த பயிற்சியில் பங்கு பெற்று வருகின்றன. இவை எதிரிகளின் நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கி அழிக்கும் திறன் கொண்டவையாக காணப்படுகின்றன. இந்தியா, சிங்கப்பூர் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளின் கடற்படைக்கு இடையே பரஸ்பர புரிந்துணர்வை ஏற்படுத்தி தன்னம்பிக்கையை வளர்க்கவும் கடற்பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு தேவையான சிறந்த வழிமுறைகளை பின்பற்றவும் இந்த பயிற்சி நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த வருடத்துக்கான இந்த சைட்மெக்ஸ் 20 பயிற்சியை சிங்கப்பூர் கடற்படை தலைமை ஏற்று நடத்தி வருகிறது. ஏற்கனவே மலபார் கடற்படை பயிற்சி நடவடிக்கைகளை 2 முறை இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் ஆகிய பெரிய நாடுகளுடன் இணைந்து 2 முறை குறுகிய நாட்கள் இடைவெளியினுள் மேற்கொண்டிருந்தது. இந்த நிலைமையில் இப்பொழுது தென்னாசிய நாடுகளில் சிறிய நாடுகளாக காணப்படுகின்ற தாய்லாந்து மற்றும் சிங்கப்பூருடன் இணைந்தும் இந்தியா இந்த கடற்படை கூட்டு பயிற்சிகளினை நடத்தி வருகின்றது. சீனாவை எதிர்ப்பதற்கு எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் ஆதரவினை திரட்டி கொண்டு இந்த கடற்பிராந்தியத்தில் இந்தியா மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றது என்பதனையே இந்த 2 பயிற்சி முறைகளும் எங்களுக்கு தெரிவிக்கின்றன. இந்த பயிற்சிகள் அடுத்தடுத்து அதிரடியாக இடம்பெற்றமைக்கான காரணம் தென்சீன கடற்பிராந்தியத்தில் சீனாவினுடைய அத்துமீறல் அச்சுறுத்தல்களும் தான். தென்சீன கடற்பிராந்தியத்தில் சீனா 6 நாடுகளுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் விதமாக தனது கடற்படை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இப்பிராந்தியத்தில் காணப்படும் சிறிய தீவுகளை தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு சீனா கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருகின்றது. அண்மையில் கூட மலபார் பயிற்சிகளுக்கு ஏட்டிக்கு போட்டியாக சீனா தானும் ஒரு கடற்படை பயிற்சியில் ஈடுபட்டிருந்தது. அப்பயிற்சியும் கூட மிக விரைவாக சிறிய தீவுகளை தாக்கி கைப்பற்றும் வகையில் சீனாவின் கடற்படை மற்றும் இராணுவத்தை தயார்படுத்துவதற்காக இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக சிறிய தீவாக காணப்படும் தாய்வானுக்கு தான் சீனாவின் அச்சுறுத்தல் அதிகமாக காணப்படுகின்றது. ஆனால் இப்போது இந்தியாவும் அமெரிக்காவும் தாய்வானுக்கு பாதுகாப்பு வேலிகளை போட்டிருக்கின்றன. அமெரிக்காவிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களை தாய்வான் அண்மையில் வாங்கி குவித்திருந்தது. சீனாவின் இந்த அச்சுறுத்தலை ஆஸ்திரேலியாவும் கூட எதிர்த்து நிற்பது இந்தியாவிற்கு பெரும் பலமாக காணப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவிற்கு சீனாவின் அச்சுறுத்தல்கள் எதுவும் நேரடியாக இல்லாவிட்டாலும் பசிபிக் பிராந்தியத்தில் தன்னுடைய பலத்தினை பேணுவதற்கான அவசியம் ஒன்று ஆஸ்திரேலியாவிற்கு இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் ஆஸ்திரேலியாவும் இந்திய கூட்டணியில் இணைந்து செயற்பட்டு வருகின்றது. இந்தியா போர்க்கப்பல்கள், விமானந்தாங்கி கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் ஆகியவற்றை களத்தில் இறக்கி இருப்பதோடு நின்று விடாமல் எதிரிகளின் போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களையும் தாக்கி அழிப்பதற்கான திட்டங்களையும் வகுத்து வருகின்றது. இந்த நோக்கத்தின் அடிப்படையிலேயே உளவுத்திறன் கூடியதும் நீர்மூழ்கிகளை தாக்கக்கூடியதுமான P-81 ரக விமானத்தை கடந்த புதன்கிழமை அமெரிக்காவிடமிருந்து இந்தியா கொள்வனவு செய்திருந்தது. இந்திய கடற்படை முற்றுமுழுதாக மிகுந்த எச்சரிக்கையுடன் செயற்பட்டு வருகின்றது. மேற்கு மற்றும் கிழக்கு படைப்பிரிவுகள் முழுமையாக இந்து சமுத்திரத்தில் நடமாடி வருகின்றமை, அதாவது வங்காள விரிகுடாவிலும் சரி அரபிக்கடலிலும் சரி இந்திய கடற்படைகள் முழு வீச்சுடன் நடமாடி வருகின்றமை சீனாவினுடைய போர் தயார்படுத்தல் நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கின்றது. காரணம், இந்த நிலைமையில் தான் எங்கு தாக்குதல் நிகழ்த்தினாலும் அதனை இலகுவாக இந்தியா இனங்கண்டுவிடும் என்கின்ற அச்சம் இப்போது சீனாவிடம் நிலவுகின்றது. இவற்றுக்கு மேலாக இஸ்ரோவின் செயற்கைக்கோள்களை அடிப்படையாக கொண்டு இயங்கி வரும் இந்திய கடல்சார் செயற்கைக்கோள் முறைமை ஒன்று உலக கடல்சார் முறைமையோடு இணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் இந்தியாவினுடைய விண்வெளித்துறையிலும் சரி கடற்படை பிரிவிலும் சரி மிக முக்கியமான ஒரு சாதனையாக கருதப்படுகின்றது. காரணம், இதன் மூலமாக இந்தியா ஏனைய உலக நாடுகளினுடைய கடற்பிராந்திய பாதுகாப்புக்கு பங்களிப்பு செய்ய காத்திருக்கின்றது.
ஆகவே இந்த வருடத்தினை பொறுத்தவரையிலும் இந்தியா தன்னுடைய கடற்படை பிரிவில் அதிரடியான பல மாற்றங்களினை செய்து இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் தன்னுடைய வல்லமையினை நிலைநாட்டுவதற்கும் ஏனைய சிறிய நாடுகளுக்கு பாதுகாப்பு அரணை வழங்குவதற்கும் பாரிய முயற்சிகளை முன்னெடுத்திருக்கின்றது என்பது இவ்வாறான விடயங்களினூடாக நமக்கு தெளிவுபடுத்தப்படுகின்றது. இந்தோ பசிபிக் சமுத்திர பிராந்தியத்தில் இந்தியா தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக இப்பொழுது உருவெடுத்து இருக்கின்றது. நன்றி மக்களே. சமூகம் டிவியினுடைய மற்றொரு காணொளியில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சமூகம் டிவி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. செய்திகளை முந்திக்கொண்டு உடனுக்குடன் உண்மை தன்மையுடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் சமூகம் டிவி நியூஸோடு இணைந்திருங்கள்.